ஹாய், சாட்டர்டே எடுத்த வீடியோ தான் அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி எங்கே போகிறோன்னா அத்தையோட தங்கச்சி வீட்டுக்கு தான். அவங்க வீடு தென்காசியில் இருக்குது. மார்னிங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். ஆனால் ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்ததால் ஆஃப்டர்நூன் போல் தான் கிளம்புன கொஞ்ச நேரத்தில் எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுங்கங்கடையில் உள்ள பிளான்ஸ்டிக் கிச்சனுக்கு தான் வந்திருந்தோம். அங்கே எனக்கு பிடிச்சிருந்த மாதிரி நான் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லோரும் கிளம்பலான்னு பார்த்தா மறுபடியும் ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் அப்புறம் கொஞ்ச நேரம் எல்லோரும் வெயிட் பண்ணிவிட்டு அப்படி கிளம்பிட்டோம். கிளைமேட் எல்லாம் சூப்பராக இருந்து பார்க்குற இடமெல்லாம் பச்சை பசலன்னு பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எங்களுக்கெல்லாம் நல்லா ஜாலியாக இருந்தேன். ஆனால் ட்ரைவ் பண்ணிட்டு என் ஹஸ்பண்டு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து. அப்புறம் போக போக தென்காசிலையுமே ரொம்ப மழை, அங்கேயுமே கிளைமேட் செம்மையாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்து. எப்போவுமே தென்காசி இல்லாட்டாலே பச்சை பசலன்னு தான் இருக்கும். அப்புறம் அத்தை வீட்டில் போய் ரீச் ஆகிட்டு எல்லாருமே கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சிட்டு கார்ட்ஸ்லாம் விளையாடிக்கிட்டு அப்புறம் டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி டே சூப்பராக போச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போகணுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய். அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.